ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மூன் ட்ரெண்ட்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வெயில் காலம் வந்துருச்சு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஈஸியான ட்ரிங்க் தான் பண்ண போகிறோம். வாட்டர் மெலன் வச்சுட்டு ஒரு ட்ரிங்க் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மூன் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸியான திங்ஸ் வச்சு பண்ணிடலாம். வாட்டர் மெலன் சின்ன சின்னதாக கட் பண்ணது, 2 ஸ்பூன் சர்க்கரை, புதினா ஒரு 10 இலை குட்டி குட்டியாக கட் பண்ணது, அரை லெமன், ஒரு பிஞ்ச் உப்பு, இதுவே போதும். இப்போ ஒரு மிக்சிங் ஜாரில் தர்பூசணியை சேர்த்திக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணால் சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். இப்போ 10 புதினா இலை சேர்த்திக்கோங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரை லெமன் புழிஞ்சு அந்த சாறை மட்டும் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வடித்து ஐஸ் க்யூப் போட்டு கிளாஸில் மாற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மூன் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். பாய் பாய்.